வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிஎம்ஜி எலக்ட்ரானிக்ஸ். நம்ம இன்றைக்கி எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த லைட்டிங் போர்டு வந்து எந்த பல்புமே எரியலை. என்ன கம்ப்ளைண்ட் என்னங்கிறத செக் பண்ணிவிட்டு இதை சரி பண்ணி தரணும். இது நம்ம நண்பரோட தாத்தாவோட ஃபோட்டோ ஃப்ரேமு. இதை ரெடி பண்ணி தர சொல்லி கொடுத்துருக்காரு. அதை நம்ம இப்போ பிரித்து என்ன ஃபால்ட்டு என்னங்கிறத அட்டன் பண்ணி அதை சரி பண்ணி நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டினியூவாக வாட்ச் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறதை பார்க்கலாம். அந்த போர்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்குவோம். அதில் வந்து பின் அடிச்சிருப்பாங்க, ஸ்டாப்லர்லாம் போட்டு, அதெல்லாம் பார்த்து நம்ம மெதுவாக ரிமூவ் பண்ணிக்கணும், டேமேஜ் ஆகிடாமல். எல்லாமே கிளிப்பிங் மாதிரி தான் அடிச்சிருப்பாங்க. ரிமூவ் பண்ணோம்னா உள்ளே வந்து இப்படி தான் இருக்கும். ஒயரிங்லாம் பண்ணியிருக்காங்க, எல்லாத்துக்கும் மாதிரி தான் இருக்குது. இது வந்து சிம்பிளாக அழகாக பண்ணியிருப்பாங்க. ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் வச்சு ஒரு போர்டு, அதுக்கு கண்ட்ரோலு, ஸ்பீடு கண்ட்ரோலு, இந்த போர்டு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த போர்டு தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் மேக்ஸிமம். ஏன்னா ஒரு டாபிக் தான் வருது செக் பண்ணி பார்த்ததில், மிச்சம் எதுவுமே ஒர்க் ஆகலை. ஐசி அடிபட்டிருக்கும். இது நம்ம ஐசி இதெல்லாம் சேஞ்ச் பண்ணி 10-20 ரூபாய்க்கு அதை வாங்குறதுக்கு இந்த போர்டு வந்து நம்ம புதுசாகவே சேஞ்ச் பண்ணிக்கலாம். எவ்வளோதுன்னா ஒரு 40 ரூபா தான் அந்த போர்டு வருது ரேட்டு. நம்ம சிம்பிளாக அந்த போர்டே வாங்கி சேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லாமே சரி பண்ணிடலாம். எல்இடியெல்லாம் நல்லா இருக்குது. போர்டை தான் நம்ம செக் பண்ணதில் ப்ராப்ளம் தெரிஞ்சிட்டோம். நம்ம இதுக்கு வந்து போர்டு வாங்கிக்கணும். ஒரு போர்டு வந்து 40 ரூபா தான். இந்த போர்டை நம்ம வந்து வாங்கிக்கிறோம். ஜேவின்னு 999 இருக்கும் இந்த நம்பரு. நீங்கள் இதில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நம்ம வாங்கி இதை எப்படின்னு பார்த்து ரெடி பண்ணிக்கலாம். போர்டு நம்ம அந்த போர்டை தான் நம்ம வந்து இப்போ கனெக்ட் பண்ண போகிறோம். பழைய போர்டில் உள்ள ஒயரை ஃபுல்லாக டீசால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. 3 டாபிக் கண்ட்ரோலு, ஒரு கிரவுண்டு வரும். 2 வந்து ஒயர் வந்து நம்ம எல்இடியோட நம்ம ஸ்பீடை வந்து கூட்டி குறைக்கிறதுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கும். அதில் 2 ஒயர், அதுவும் அந்த சால்ட்ரு பண்ணணும். டிரான்ஸ்ஃபார்ம்லேருந்து 2 ஒயர் வந்துருக்கும். அதையும் நம்ம வந்து இந்த போர்டில் கொடுக்கணும். அதை எப்படி நம்ம சால்ட்ரு வைக்கணும்னு பாருங்கள் கண்டினியூவாக. ஃபஸ்ட்டு வந்து 3 ஒயரை நம்ம சால்ட்ரு வச்சுக்கிட்டோம். இதுதான் வந்து லைனு அவுட்டு, அதாவது எல்இடிக்கு போகிற லைனு. 3 ஒயரு, ஒரு கிரவுண்டு இந்த சைடு வரும். அதை நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம். தெரியுதா கரெக்டாக? அந்த 3 லைனு 3 டாப்பிக்கு உள்ளது டிசைனிங் போகிறது. ஒரு கிரவுண்டை வந்து ஒரு ஐசியில் வந்து அந்த இதில் ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்தந்த லைனில் கரெக்டாக ட்ராக் பார்த்து ஜாயின் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பவர் சப்ளை கொடுக்கணும். அதுக்கு வந்து ஒரு டயர்டு கொடுத்துருப்பாங்க. அந்த டயர்டில் ஒரு ஒயரும் டிரான்ஸ்ஃபார்ம்லேருந்து வர்றதில், அதுக்கப்புறம் இன்னொரு ஒயரும் வந்து ஐசியில் இதை கொடுக்கணும். எப்படி சால்ட்ரு வைக்கணும்னு பாருங்கள். 2 ஒயரும் சால்ட்ரு பண்ணியாச்சு. டயர்டில் ஒரு ஒயரும் இன்னொன்று பக்கத்தில் இன்னொரு ஒயரும் நம்ம வந்து ஜாயின் வச்சாச்சு சால்ட்ரு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு உள்ள ஒயர் வந்து 2 ஒயர் வந்துருக்கும். அது 2ஐயும் நம்ம வந்து சால்ட்ரு வைக்கணும். அதை சால்ட்ரு வச்சிட்டோம்னா நம்ம எப்படி நம்ம ரொட்டேட் பண்ணுறோமோ ஸ்பீடு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகும். அவ்வளோதான். ரொம்பலாம் இது பெரிய வேலைலாம் இல்லை. மொத்தமே 4, 2, 6, 8 ஒயர் தான் வரும். சிம்பிளாக நம்ம அப்படியே சால்ட்ரு வச்சிடலாம். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஒயர்ன்னு இருக்குது, அதையும் நம்ம வந்து அப்படியே சால்ட்ரு வச்சிடுவோம் போர்டில். பாருங்கள், அந்த ஒயரை சால்ட்ரு வச்சாச்சு. இந்த ட்ராக் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காது. நம்ம இந்த அதை லைன் பார்த்து கரெக்டாக சால்ட்ரு வச்சுக்கணும். இது 2ம் ஜாயின் பண்ணியாச்சு. இது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணையில் எல்இடி வந்து ஸ்பீடு கூடும் குறையும். போர்டில் எல்லாத்தையுமே நம்ம வந்து சால்ட்ரிங் வச்சாச்சு, எல்லா ஒயரையும். இங்கேயும் நம்ம ஒயர் எது விட்டுருக்கான்னு எல்இடியில் பார்த்து செக் பண்ணி சால்ட்ரு வச்சுக்கிட்டேன். ஒவ்வொரு ஒயரு ரிமூவ் ஆகிருந்துச்சு. ஒரு 3 எல்இடி மட்டும் ஃபால்ட் இருந்துச்சு. எல்இடி சேஞ்ச் பண்ணல. இப்போதைக்கு போர்டை மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. நினைவு நாள் வரனால சீக்கிரம் நம்ம போட்டு ஆன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எல்இடி எரிகிறது. லிங்காக நல்லா எரியுது பாருங்கள். டாபிக் மாதிரி எல்லாமே நல்லா எரியுது. ஃபினிஷ் பண்ணியாச்சு ஒர்க்கை. சூப்பராக எரியுது. போர்டு சேஞ்ச் பண்ணோன்னே ஸ்பீடும் கரெக்டாக சேஞ்ச் ஆகுது. கூட நம்ம ஸ்பீடு எப்படி அட்ஜஸ்ட் பண்ண அதுக்கேற்ற மாதிரி டாபிக் மாதிரி நல்லா எரியுது சூப்பராக. இனி நம்ம என்ன பண்ணணும்னா, மேலே வந்து அந்த போர்டு ஆடாத மாதிரி லேபிள் ஒட்டிட்டு ஃபுல்லாக அதை லாக் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். சிம்பிளாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிச்சு. இது நம்மளுக்கு பெரிய வேலையே கிடையாது. ஒரு 40 ரூபாய்க்கு போர்டை வாங்கி நம்ம அழகாக மாட்டி கொடுத்தாச்சு.
இப்போ ஐசியெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அதுக்கு இது பண்ணுறதுக்கு ஃபோர்டாகவே கிடைக்கும். அது மாதிரி பண்ணிடலாம். இந்த மாதிரி போர்டெல்லாம் நீங்களே அழகாக பார்த்துடலாம். ஒரு அங்கே கொண்டு போனீங்கன்னா 200-300 கேட்பாங்க. இதில் சிம்பிளாக முடிச்சிடும். இதை நம்மளே பார்த்து ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். இது மாதிரி நீங்களும் பண்ணி இதை எப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். லைட் ஆஃப் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி எரியுதுங்கிறது. இப்போ அழகாக தெரியும். அந்த எல்இடி எப்படி அழகாக அந்த டிசைனிங் மாறுறது. எல்லா டிசைனிங் செக் பண்ணியாச்சு. நல்லா எரியுது. சூப்பராக இருக்குது. ஃப்ரண்டில் காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்லேயும் அந்த டிசைன் வந்து எப்படி வருதுங்கிறது சூப்பராக ஒர்க் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை பாருங்கள். ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஒர்க்கு எது ரீஅசம்பிள் புதுசாக அசம்பிள் பண்ணி கொடுக்குற ஆம்ப்ளிஃபயரு ரிப்பேர் ஆனது எல்லாமே வந்து சர்வீஸு எல்லா வீடியோவுமே நான் போட்டுக்கிட்டு வரேன். நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு சர்வீஸும் எப்படிங்கிறத கற்றுக்கலாம். உங்களுக்கு ஈஸியாகவும் புரியும். நம்ம இந்த டேப்பெல்லாம் இந்த இதுக்கு வந்து டேப்பு பழசு அடிச்சிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த டேப்பை பிரிச்சனால புதுசாக இதுக்கு டேப் அடித்து ஃபுல்லாக ஓட்டிட்டோம். அழகா பார்க்க இதாக பிரித்தது தெரியாமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.